சளி இருமல் வந்துடுச்சா கவலை விடுங்க. காலையில் எழுந்த உடனே இப்போ நான் சொல்கிற 5 டிப்ஸை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இன்ஸ்டன்ட் ரெமெடி உங்களுக்கு கிடைக்கும். அதாவது ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கு பவுடர் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து தேனோட கலந்து நீங்கள் எடுத்துக்கும் போது வந்து தொண்டை கரகரப்பு இருந்தாலும் சரியாகும், சளி முற்றிலுமாக குணமாகும். அதே போல் பாலோட 1/2 டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் கலந்து நீங்கள் எடுத்துக்கும் போது உங்களோட சளி முற்றிலும் ஒழியறது மட்டும் இல்லாமல் இம்யூனிட்டி பவரும் பூஸ்டப் ஆகும். அதே போல் வந்து துளசி இலை ஒரு 5 இலை எடுத்துக்கோங்க. அதோட வந்து தேன் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் ஒரு மிளகு மட்டும் சேர்த்து நீங்கள் உள்ளுக்கு எடுத்துக்கும் போது சளி வந்து நாள்பட்டு கட்டியாக இருக்கும்போது உங்களுக்கு கரைஞ்சி எளிமையாக வெளியே வரும். சுக்கு பவுடர் வந்து நீங்கள் தண்ணியில் கலந்து எடுத்துக்கும் போதும் உங்களுக்கு ரன்னிங் நோஸ் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கிறது வந்து முற்றிலுமாக குணமாகும். ஸ்டீம் எடுக்கிறதுக்கு வந்து நீங்கள் சுக்கு, துளசி அதோட ஒரே ஒரு மிளகு சேர்த்து நீங்கள் வந்து ஸ்டீம் எடுக்கும்போது சிலருக்கு வந்து நாள்பட்டு மூக்கடைப்பு இருந்துகிட்டே இருக்கும். அவங்களுக்கு இதை இன்ஹேல் பண்ணும்போது சுவாசம் வந்து ரிலீஃப் ஆகிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சளியிலிருந்து ஒரு முழுமையான ஒரு தீர்வும் கிடைக்கும். சிவம் மருத்துவமனை, ஆரோக்கியமே வரம்.